சுற்றுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு PE எரர் வந்துச்சு. இப்போ ட்ரம்மு சுற்றுது. ஸோ ட்ரம்மு சுற்றுனாலே மோஸ்ட்டாக வந்து அந்த சென்சார் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜின்னு தான் போட்டிருக்கோம். பட் வந்து இது எல்ஜி கிடையாது. ஜென்யூன் ஸ்பேர்ஸு ஏன் எல்ஜியோட வந்து மேனுஃபேக்சரிங் அட்ரஸ் கூட போட்டிருப்பாங்க, ரெஜிஸ்டர்ஸ் ஆஃபீஸு. பட் இது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு எல்ஜி வாஷிங் மிஷினில் PE எரர் வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் வந்து இந்த PE எரரை சரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த PE எரருக்கான ஃபுல் ஃபார்ம் என்னென்னா, ப்ரெஷர் வந்து சென்சார் ஒர்க் ஆகலை, வாட்டர் ப்ரெஷர் சென்சார் ஒர்க் ஆகலைன்னா தான் இந்த PE எரர் வரும். ஸோ இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி வாஷிங் மிஷினில் காமனாக எல்லா வாஷிங் மிஷினுக்குமே இந்த PE எரர் தான். டாப் லோட் ஆர் ஃப்ரண்ட் லோட் இந்த சைஸ் வேரி ஆகும். இப்போ 6.5 இது 6.5 kg ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் வாஷிங் மிஷின். இதே மாதிரி எல்லா வாஷிங் மிஷினுக்குமே இந்த PE எரர் தான் வரும். ஸோ நம்ம இந்த PE வாஷிங் எரர் வந்துச்சுன்னா எப்படி ரிசால்வ் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் தேவைப்படும். ஏன்னா வந்து இதில் பின்னாடி 2 நெட் இருக்குது, அதை வந்து கழட்டுறதுக்காக. ஃபஸ்ட்டு இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்னா பவர் ப்ராப்ளம் வரும், உங்களுக்கு ஷாக் அடிக்க வரலாம். அதனால் ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு சில வீட்டில் வந்து எர்த்திங் ப்ராப்பராக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கவர் இருந்தால் கவரை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அகைன் வந்து இந்த 2 ஸ்டார் ஸ்க்ரூ 2 ஸ்க்ரூஸ் தான் கழட்டுற மாதிரி வரும். ஸோ பொறுமையாக கழட்டுங்க, அவசரப்படாதீங்க. இன்னும் ரொம்ப பழைய வாஷிங் மிஷின்லாம் இருந்துச்சுன்னா அந்த போர்டு அந்த பிளாஸ்டிக் உடஞ்சிடும் சம்டைம்ஸ். 2 ஸ்க்ரூவை கழட்டிட்டு பொறுமையாக ஷேக் பண்ணிங்கன்னா இந்த டாப் வந்துடும். அப்படி இல்லைன்னா நார்மல் ஸ்க்ரூ ட்ரைவர் மாற்றிட்டு இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும், அதை விட்டு தூக்கினீங்கன்னா அப்படி வந்துடும். அவ்வளோதான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அவ்வளோதான், இந்த டாப் கழட்டிச்சு. ஆக்சுவலி இதுதான் அந்த ப்ரெஷர் சென்சார், வாட்டர் ப்ரெஷர் சென்சார். இதுக்கு ப்ளக்கு இது தான். ஸோ இந்த வாட்டர் ப்ரெஷர் சென்சாரை ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள். இதான் வாட்டர் ப்ரெஷர் சென்சார். இதை எப்படி நீங்கள் எடுக்கணுன்னா, ஃபஸ்ட்டு அதுக்கான ஒயர் இதுதான் இன்புட் ஒயர், சரிங்களா? ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் கூட விட்டுருக்கலாம், சரிங்களா? ஆனால் இதில் ஒயரில் விடலை. ஒயரோட செட்டிங்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. இது ஆக்சுவலி என்னென்னா, இது ப்ளக்இன் மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அவ்வளோதான். இந்த 3 பின் இருக்கிற சென்சார் அப்படி கழட்டி விட்டிங்கன்னா, ஒயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா எப்போனா எது ஒன்று டேமேஜ் ஆகலாம். இதனால் வேறு ஏதாவது இஷ்யூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கிளிப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பொறுமையாக பண்ணுங்கள். ஒரு கிளிப்பு ரிமூவ் பண்ணிட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த சைடில் வந்து ஒரு 3 கிளிப்பு இருக்கு இல்லையா, அதை ரிமூவ் பண்ணணும். அகைன் வந்து இந்த ஓஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓஸ் தெரியும். ஸோ இந்த ஓஸுக்கு ஒரு கிளிப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கிளிப்பை பொறுமையாக 2 பக்கமும் இப்படி அகலம் படுத்துனீங்கன்னா 2 ப்ரெஸ் பண்ணி பின்னாடி எடுத்துகிட்டு வந்து விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான், இதுதான் அந்த ப்ரெஷர் சென்சார், சரிங்களா? ஸோ இது ஒர்க் ஆகலைன்னா தான் மெயினாக இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இதை நான் ஷேக் பண்ணால் இதில் வந்து ஏதோ ஒரு சவுண்ட் வருது. ஸோ இதை மாற்றி போட்டால் கண்டிப்பாக இது ரிசால்வ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து ஷாப்பில் போய்ட்டு வாங்கிட்டு வந்துட்டு இதை மாற்றுவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக வந்து இந்த வாட்டர் ப்ரெஷர் சென்சார் வந்து
நம்ம வந்து ஒரு லோக்கல் கடை ஷாப்பில் வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜின்னு தான் போட்டிருக்கோம், பட் வந்து இது எல்ஜி கிடையாது. ஜென்யூன் ஸ்பேர்ஸு, ஏன் எல்ஜியோட வந்து மேனுஃபேக்சரிங் அட்ரஸ் கூட போட்டிருப்பாங்க, ரெஜிஸ்டர்ஸ் ஆஃபீஸு. பட் இது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து ஒரு 350 ருபீஸுக்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருந்தது, இது வந்து புதுசாக வாங்கினது. ஸோ இது எப்படி மாட்டணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓஸை இதில் இன்லெட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு இந்த ஓஸை இதில் எப்பயும் இருந்த மாதிரியே மாட்டிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பின்னை இப்படி நெருக்கி பிடிச்சிங்கன்னா ஃப்ரீ ஆகிடும். ஸோ ஃபுல் டைட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரை வந்து இதில் இன்சர்ட் பண்ணணும். இது எப்படி பண்ணணும்னா, இந்த 3 லைனும் வந்து இதில் கனெக்ட் ஆகணும், அவ்வளோதான். இந்த இது செட் ஆகலை. ஸோ இப்படி தான் மாட்டி ஆகணும். அதில் என்னென்ன கலருன்றதை பார்த்துக்கணும். ஸோ இந்த பின்னை இதில் போகணும். ஸோ மாட்டியாச்சு. ஸோ அவ்வளோதான், அந்த பின்னு போய் லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ஓஸை உள்ள தள்ளி இந்த மாதிரியே வந்து இதை செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதுக்கு பதில் வந்து இந்த சென்சாரை மாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆன் ஆனதுக்கப்புறம் ஓகேண்ணா வந்து ஸோ அது அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ஓடுது. ஃபஸ்ட்டு வந்து டைமிங் ஓடுறதுக்கு தண்ணி எடுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு கேட்குது, தண்ணி ப்ரெஷர் அந்த இது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ட்ரம் சுற்றுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிஇ எரர் வந்துச்சு, இப்போ ட்ரம் சுற்றுது. ஸோ ட்ரம் சுற்றுனாலே மோஸ்ட்டாக வந்து அந்த சென்சார் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ அகைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங் ஓடிக்கிட்டுருக்கு. ஸோ அடுத்து வந்து என்ன டைமுன்றது காமிக்கும். ட்ரம் சுற்றுது பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி யாராவது உங்களுக்கு பிஇ எரர் வருதுன்னா கண்டிப்பாக வந்து இதே மாதிரி வந்து இந்த வாட்டர் ப்ரெஷர் சென்சாரை வந்து மாற்றி பாருங்கள். ஸோ அது மாற்றி பார்த்து உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேறு ஏதாவது இதுக்குள்ளே வந்து ஒயர் விட்டு போயிருக்கோம், அதுக்கு ப்ரெஷர் சென்சாருக்கு வர ஒயரு. ஸோ இதுவும் இது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள், தண்ணி ஊற்றுது பாருங்கள். ஸோ சக்ஸஸ். தேங்க்யூ. ஸ்டாப் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இருந்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்பவும் போல் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இருந்த மாதிரியே வந்து இந்த கிளிப்பை இதில் மாட்டுற மாதிரி மாட்டி, ஸோ இருந்த 2 ஸ்க்ரூவையும் வந்து ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி அந்த 2 ஸ்க்ரூஸையும் முடுக்கணும். அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு 350 ருபீஸ் நம்மளுக்கு செலவாச்சு. இதே ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு 500 இல்லாமல் கண்டிப்பாக இந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த 500 கண்டிப்பாக சேவ் தான். 500 இல்லை, மினிமம் 700 இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு கடைக்கு போயிட்டு அலைஞ்சு தெரிஞ்சதை வாங்கணும்னு சொல்லுவாங்க. சரியா? Thanks for watching this video.